ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் வீட்டில் வந்து தூதுவளை செடி வச்சு வளர்த்துட்ருக்கோம். ஸோ அது வந்து நல்லா வளர்ந்துருச்சு மழை பெஞ்சதுக்கு அதுக்கும். இன்றைக்கி வந்து நான் அதெல்லாம் கட் பண்ணலான் இருக்கேன். ஏன்னா ரொம்ப வளர்ந்து செடி பக்கத்தில் இருக்கிற செடியெல்லாம் வந்து ஃபுல்லாக படர்ந்துருச்சு. ஸோ வெளியிலவே வர ஆரம்பிச்சிருச்சு, அந்த தொட்டியை விட்டு வெளியிலலாம் வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக அதை கட் பண்ணி விட போகிறேன். ப்ளஸ் அதை வந்து நான் சமையல் பண்ண போகிறேன். என்ன பண்ண போகிறேன்னா துவையல் பண்ண போகிறேன். ரசமும் வைக்கலாம், பட் நான் வந்து தூதுவளை துவையல் பண்ண போகிறேன். கம்ப்ளீட்டாக நான் இதை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இதை வந்து வண்டியில் வச்சுருக்கேன். தூதுவளை வந்து ஃபுல்லாகவே வந்து முள்ளாக தான் இருக்கும். அது காம்பு பகுதியிலையும் சரி இலையிலையும் சரி ஃபுல் அண்ட் ஃபுல் முள்ளில் தான் இருக்கும். ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக கட் பண்ணி எடுக்கணும். கையில் வந்து குத்திடும். கொஞ்சம் கவனமாக பார்த்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். ஆனால் இது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. சளி இருமலுக்கெலாம் ரொம்பவே நல்லது இது. இந்த கீரை தூதுவளை கீரை ஒரு 40 ருபீஸ் கொடுத்து நான் வாங்கி வீட்டில் வச்சுருக்கேன். சளிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி வாங்கி வளர்த்துட்ருக்கேன். இங்கே பாருங்கள், கட் பண்ணதும் தொட்டி பாருங்களேன் எப்படி இருக்குது. ஸோ நம்ம கட் பண்ணி விட விட அது வந்து இன்னும் கொஞ்சம் அந்த காம்பு ஸ்டெம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து வளரும். நம்ம எப்பவுமே அந்த கீரைலாம் வந்து கட் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், சின்ன சின்னதாக தூதுவளை செடி வந்து வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்கள், இப்போ நான் வெறும் இலையை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இவ்வளோதான் வந்துச்சு நமக்கு. அவ்வளோ கட் பண்ணி எடுத்ததில் கொஞ்சம் வேஸ்டேஜ் ஆகிடுச்சு, பழுத்து போனது. ப்ளஸ் வந்து சின்ன சின்னதாக பூச்சி மாதிரி இருக்கும் அதில். ஸோ அதெல்லாம் வந்து எடுத்துட்டு நல்ல கீரையை மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ குவான்டிட்டி வந்திருக்கு. பட் நம்ம கடையில் வாங்கினோன்னா இவ்வளோ குவான்டிட்டி வராது நமக்கு. ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய்னு கவரில் கட்டி விற்பாங்க. அதை கட் பண்ணி எடுத்தெல்லாம் இவ்வளோ வராது. ஸோ வீட்டில் வச்சு வளர்க்கும் போது ஆர்கானிக்காக நமக்கு தேவையான கீரை வந்து கிடச்சிருச்சு. இதுக்கு என்னெல்லாம் தேவைங்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு 8 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5-6 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, புளி, தேங்காய். ஸோ இதுதான் இதுக்கு தேவையான மெயின் இன்க்ரீடியன்ஸு. இது கூட வந்து உளுத்தம்பருப்பு வந்து இந்த கப்பில் வந்து ஒரு பாதி கப்பு நான் வந்து உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுதான் வந்து துவையலுக்கு தேவையானது. ஸோ இதை ஒன்று ஒன்றா நம்ம வறுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு பருப்பை வந்து வறுத்துட்டு அதை நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு வந்து கொஞ்சம் செவந்து வந்ததும் நம்ம வந்து அதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக வந்து பச்சை மிளகா வந்து நீங்கள் கீரி போடுங்க. அப்போ தான் அது உள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேகும். இல்லைன்னா அந்த பச்சை ஸ்மெல் அடிக்கும். மிளகா அரைச்சா கூட அதில் பச்சை ஸ்மெல் அடிக்கும். ஸோ நல்லா வதங்கினதும் அதையும் ஒரு தட்டில் வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு. இஞ்சி வந்து கட் பண்ணிக்கோங்க மெலிசாக. அதுவும் வதங்கினதும் கொஞ்சம் செவந்து வந்ததும் அதுவும் நம்ம எடுத்து தட்டுக்கு மாற்றிடலாம். இங்கே பாருங்கள், செவந்துருச்சு. ஸோ செவந்து வந்ததும் இது தட்டுக்கு மாற்றிடலாம். ஸோ எல்லாம் ஒன்று ஒன்றா வதக்கி நம்ம தட்டில் வச்சிடணும். அடுத்ததாக தேங்காய் வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. பட் வந்து நீங்கள் வதக்கி வச்சிங்கன்னா சீக்கிரமாக வந்து கெட்டு போகாது. ரொம்ப நேரம் வதக்க வேணாம், ஒரு 2 முறை வந்து வதக்கினா போதும். நெக்ஸ்ட்டு புளியும் நீங்கள் பச்சையாக போடுறதா போடலாம். பட் நான் வந்து 2 டைம்ஸ் இந்த பக்கமும் அந்த பக்கமும் 2 செகண்ட் மட்டும் வச்சு போட்டுடுறேன், வதக்கி எடுத்துறேன். லாஸ்ட்டாக வந்து நம்ம கீரையை போடுறோம். கீரையும் ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. கொஞ்சம் அந்த 2 வதக்கணும். அது கொஞ்சம் சுருங்க ஆரம்பிச்சதும் நீங்கள் எடுத்துடணும். இல்லைன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். அந்த க்ரீனிஷாகவே இருக்காது சட்னி, சாரி துவையல். இங்கே பாருங்கள், நான் எல்லாமே வந்து வதக்கி தட்டில் எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், அவ்வளோ கீரை போட்டதுக்கு நமக்கு இவ்வளோ தான் வந்திருக்கு. கொஞ்சமாக தான் கிடச்சிருக்கு நமக்கு. ஸோ இது எல்லாத்தையும் நான் வந்து ஜாருக்கு மாற்றிட்டேன். இதை நான் அரைக்க போகிறேன். அரைச்சாச்சு. நீங்கள் வந்து தாளிப்புக்கு வந்து கடுகு சீரகம் வந்து தாளிச்சுக்கோங்க. நான் தாளிச்சிட்டேன். அதே போல் உப்பும் வந்து போட்டு அரைக்கக்கூடாது, கடைசியாக போடுங்க. அந்த மாதிரி போட்டு அரைச்சேன்னா அந்த சூட்டில் அரைக்கும் போது கலர் சேஞ்ச் ஆகிடும். இங்கே பாருங்கள், நல்ல க்ரீனாக இருக்குது. நான் வந்து இந்த ஒரு குட்டி கப்பில் வந்து சர்வ் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் இதை கொடுங்க. சளி பிடிச்சிருந்ததுன்னா இதை அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சளி வந்து சரியாயிடும். கனிஷ்காக்கெலாம் இந்த துவையல் பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே தூதுவளை துவையல் ரசம்னா ரொம்ப பிடிக்குங்க.
அதுக்காக தான் செடி வாங்கி நான் வளர்த்து வச்சுருக்கேன். ஸோ வீட்டில் இருந்து நம்ம பறித்த தூதுவளை துவையல் ரெடி. ஓகே.